உங்கள் தங்குமிடம் நடுங்கும் நிலத்தில் கட்டப்பட்டுள்ளதா? கண்ணுக்குத் தெரியாத அறுவடை நிழலில் வளர்ந்தது. நிறுத்த முடியாத அளவுக்கு அவநம்பிக்கையான கைகளால் நடத்தப்படுகிறது. ஏற்கனவே விற்கப்பட்ட கனவுகளால் ஊட்டப்பட்டது. ஒரு மூச்சில் பிடிக்கப்பட்டது. விஷம் பரவியது. அமைதியாக காணப்படாத கடினமாவதற்கு முன்பே இதயங்களைக் கோருகின்றன. 80 கோடி. தப்பிக்கவே முடியாது. உடைந்த முதுகுகளில் முத்திரையிடப்பட்ட விலை. பரிசு அமைதியாக எடை போடப்பட்டது. சுமக்க மிகவும் கனமானது. மறுக்க மிகவும் இனிமையானது. பேராசையின் சுமையின் கீழ் விழுந்து. அவர்கள் தங்களை உயிருடன் புதைத்துக் கொண்டனர். பொய்களைச் சாரக்கட்டு போல அடுக்கி வைப்பது அது உண்மையின் முதல் வெளிச்சத்திலேயே நொறுங்கிப் போனது. பேரரசில் ஒரு விரிசல் ஒவ்வொரு ரகசியமும் பாதுகாக்கப்படுவதால் விரிவடைந்தது. அமைதியான சுவர்கள் வரை தங்கள் வாக்குமூலங்களை கத்தினார். பொட்டலங்களில் மறைந்திருக்கும் முடிவு. உள்ளங்கையில் பிடிக்கும் அளவுக்கு சிறியது. அழிக்கும் அளவுக்கு கொடியது முழு தலைமுறைகளும். வர்த்தகத்தின் பேய்களை துரத்துதல். சைரன்கள் ஒரு புதிய பாடலைப் பாடின. ஒரு காலத்தில் இரவை ஆண்டவர்கள் நாளிலிருந்து ஓடி வருவதைக் கண்டார்கள். லாபத்தின் திரையின் கீழ். செலவு எலும்பில் செதுக்கப்பட்டது. நிரப்பப்பட்ட பேரேடுகளுக்காக இழந்த உயிர்கள். இருப்புநிலை குறிப்பிற்காக உடைக்கப்பட்ட உடல்கள். கொடிகாவத்தை கணக்கிடும் நாள் சூரியனுடன் உயர்ந்தது. மற்றும் கண்ணுக்கு தெரியாத அறுவடை இறுதியாக சங்கிலிகளால் பிடிக்கப்பட்டது. அதிக விலை கொண்ட தீப்பிழம்புகள் எங்கள் வீட்டு வாசலில் மலிவான வெப்பம் வந்தவுடன். இப்போது ஒவ்வொரு மின்னலும் அதிகமாக கோருகிறது. ஒரு காலத்தில் அன்பாக இருந்த நெருப்பு. இப்போது பேராசையால் எரிகிறது. வளர்ந்து வரும் தேவையால் தூண்டப்படும் பசி. புகை போல உயரும் எரிவாயு கட்டணங்கள் மூடுபனி போல மெல்லியது ஆனால் கல் போல கனமானது. அலகில்கள் மேல்நோக்கிச் சுருண்டு. ஒரு அமைதியான முனகல். ஒவ்வொரு மூச்சிலும் கண்ணுக்குத் தெரியாத கடன்கள். புகை. மரணத்தின் சமிக்ஞைகள். பட்ஜெட்டுகளை முழுமையாகச் செலவழித்தல் கண்ணுக்குத் தெரியாத கைகளில் லெட்ஜர்கள் தீப்பிடிக்கின்றன. மாதாந்திர கனவுகள் உடையக்கூடிய இழைகளைப் போல விழுகின்றன. நாம் என்ன சம்பாதிக்கிறோம். என்ன சேமிக்கிறோம். சாம்பல் ஒரு காலியான கல்லறையில் வீசப்பட்டது. அடுப்பு சுருண்டு விழும்போது அடுப்பு ஒருமுறை மனம் நிறைந்த உணவுகளுடன் சிரித்தது. இப்போது அது மௌனமான முறையீடுகளுடன் முகம் சுளிக்கிறது. ஒவ்வொரு உணவும் ஒரு விலையுயர்ந்த. கிசுகிசுக்கப்பட்ட வேண்டுகோள். முன்பு சூட்டாக இருந்ததைப் பற்றி. நீல நெருப்பின் விலை ஒரு நீல நடனம். ஒரு கொடிய வால்ட்ஸ். அழகு ஏறும் தவறுகளை மறைக்கிறது. ஒவ்வொரு தீப்பொறிக்கும் ஒரு ரகசிய செலவு. இந்த எரிப்பில். ஏதோ இழந்துவிட்டது. வீடுகளை சூடாக்கும் பணி. பணப்பைகளை காலி செய்தல் நாம் துரத்தும் அரவணைப்பு. நாம் அஞ்சும் விலை. நம்பிக்கை ஒரு காலத்தில் வழிநடத்திய இடத்தில் அதிக பூஜ்ஜியங்கள் உள்ளன. வசதியான மூலைகள் ஒரு விலையில் வருகின்றன. உறைந்த இதயங்கள் அதற்கு 2 முறை பணம் செலுத்த வேண்டும். பொருளாதாரத்தின் கேஸ்லைட் அவங்க பரவாயில்லைன்னு சொல்றாங்க. நியாயம்னு சொல்றாங்க. விலைகள் உறைபனி காற்றை அடர்த்தியாக்கும்போது. உண்மை ஒரு காற்றில் சுடர் போல வளைக்கிறது. வாக்குறுதிகளில் நாம் நம்பிக்கை வைக்கத் துணியவில்லை. செலவை உள்ளிழுத்தல் நாம் எடுக்கும் ஒவ்வொரு சுவாசமும். ஒவ்வொரு மினுமினுப்பு ஒளியும். பார்வைக்கு மறைக்கப்பட்ட வரியைச் சுமக்கிறது. காணப்படாத சுங்கவரி. அமைதியான கடன். காற்றில் பதிந்த. குளிர்ந்த வருத்தத்தில். விலை உயர்வுக்கான குழாய் வழிகள் தரைக்கு அடியில் எஃகு நரம்புகள். சத்தம் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை உந்தி. விலைகள் அமைதியாக ஏறுகின்றன. குழாய்கள் நம் பார்வையில் இருந்து மறைந்து போகும்போது. பணவீக்கத்தால் சமைக்கப்பட்டது பானை இன்னும் கொதிக்கிறது. ஆனால் இப்போது மெதுவாக. சுருண்ட புருவத்துடன் மாற்றப்பட்ட சமையல் குறிப்புகள். ஒவ்வொரு உணவும் ஒரு கணிதமாக மாறும்போது. பின்விளைவுகளின் உலையில் சமைக்கப்பட்டது. குளிர் இரவுகள். விலையுயர்ந்த தீப்பிழம்புகள் போர்வைகள் கெட்டியாகின்றன. ஆனால் பணப்பைகள் மெல்லியதாகின்றன. குளிர் இரவுகள் உள்ளே கடுமையாக அமர்ந்திருக்கும். ஒவ்வொரு சுடரின் மின்னலும் ஒரு அமைதியான அழுக்கை. எதிர்க்கத் துணியும் அரவணைப்புக்காக. முற்றுகையிடப்பட்ட ஒரு சமையலறை ஒரு காலத்தில் ஒரு புகலிடமாக. இப்போது ஒரு போர்க்களமாக. மறைத்து வைக்கப்பட்ட வாள்களைப் போல பானைகள் முழங்கும் இடத்தில். நாம் சமைக்க போராடும் ஒவ்வொரு உணவும். சமையல் குறிப்புகளை விட விலை அதிகம். நாம் தாங்க முடியாத நெருப்பு கேலி செய்யும் சிரிப்புடன் தீப்பொறிகள் உயரமாகத் துள்ளிக் குதிக்கின்றன. சுடர் தோலில் போர்த்தப்பட்ட ஆடம்பரம். நாங்கள் கிளிக்குகளை எண்ணுகிறோம். செலவை எண்ணுகிறோம். நாம் இழந்ததைப் பார்த்து இதயங்களை மகிழ்விக்கிறோம். விலையுயர்ந்த காற்றைச் சுவாசித்தல் காற்றே விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விற்கப்படுகிறது. மூச்சு கனமாக இருந்தது. மூச்சு குளிர்ச்சியாக மாறியது. கடன்களை உள்ளிழுத்தல். பயத்தை வெளியேற்றுதல். ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒரு வரி விதிக்கப்பட்ட பெருமூச்சு. நீல தீப்பிழம்புகள். சிவப்பு எச்சரிக்கை ஒரு காலத்தில் அக்கறையின் பாடல்களைப் பாடிய நீலம்.
இப்போது காற்றில் எச்சரிக்கைகளை எழுப்புகிறது. ஒவ்வொன்றும் மின்னும் ஒரு வடு. பிரகாசமான கடன் எச்சரிக்கைகள் நிழல் படங்களில் பொறிக்கப்பட்டன. கடன் வாங்கிய மூச்சில் சமையல் அடுப்பு சோர்வடைந்த நாக்கால் பெருமூச்சு விடுகிறது. கடன் வாங்கிய சுவாசத்தில் எங்கள் உணவுகள் கட்டப்படுகின்றன. கடன் வாங்கிய எதிர்காலம் விலையுயர்ந்த நம்பிக்கை. நம்பிக்கையின் துகள்கள் தூசியில் அடித்துச் செல்லப்பட்டன. வாயு ராட்சதர்களின் கிசுகிசுக்கள் திரைக்குப் பின்னால் அமைதியான பிரபுக்கள். ஒவ்வொரு மூச்சிலிருந்தும் நாணயங்களை எண்ணுதல். அவர்களின் கிசுகிசுக்கள் குளிர்காலத்தின் கடியை சவாரி செய்கின்றன. பசி துன்பத்தின் பாடல். மலிவானது முதல் விரும்பத்தக்கது வரை நாம் வீணடித்ததை இப்போது வணங்குகிறோம். தானியங்கள் தீப்பிழம்புகள் மற்றும் இன்னும் பல. மலிவானது அரிதாக வளர்கிறது. எளிமையானது மதிப்புமிக்கது. தேய்ந்துபோன பணப்பைகள் மற்றும் நம்பிக்கைகள் குறைக்கப்பட்டதால் வீடுகள் விளிம்பில் மூலைகள் மறைக்கப்பட்ட அழுத்தத்துடன் விரிசல் அடைகின்றன. குடும்பங்கள் வலியை எதிர்த்துப் போராடுகின்றன. கடிக்கும் புயல்களை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு பலவீனமான நம்பிக்கை மெதுவாக வெளியேறும்போது சுடர் கீழே செலவு நெருப்பின் நடனம் ஒருபோதும் சுதந்திரமாக இருக்காது. அது பார்க்க முடியாத அளவுக்கு கடுமையான விலையை மறைக்கிறது. ஒவ்வொரு பளபளப்புக்கும் ஒவ்வொரு உணவிற்கும் அடியில் உண்மையான மற்றும் கசப்பான ஒப்பந்தத்தை எரிக்கிறது. குத்தகைக்கு மை மலர்ச்சி அமைதியான பெருமூச்சு. நம்பிக்கைகள் பறக்கும் இடத்தில் காகிதங்கள் பிணைக்கப்படுகின்றன. காணப்படாத பக்கவாதங்களில் எதிர்காலம் சுழன்றது. ஒரு கூரை பாதுகாக்கப்பட்டது. ஒரு சுதந்திரம் போய்விட்டது. விதிகளால் கட்டப்பட்ட ஒரு கூரை மேலே உள்ள வானம். ஆனால் என்னுடையது அல்ல. மற்றவர்களால் வீசப்பட்ட கூரையின் கீழ். ஒவ்வொரு கற்றையிலும் ஆணிகள் போன்ற விதிகள். ஒரு வீட்டைக் கட்டுங்கள். ஆனால் ஒரு கனவை அல்ல. ஃபைன் பிரிண்ட் கனமான சங்கிலிகள் சின்னஞ்சிறு எழுத்துக்கள். அதிக சுமை மறைக்கப்பட்ட வார்த்தைகளில். என் விதிக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். சண்டை இல்லாமல் கையொப்பமிட்டு சீல் வைக்கப்பட்டது. ஒவ்வொரு இரவும் சங்கிலிகளை இழுத்துச் செல்கிறது. நீங்கள் வைத்திருக்க முடியாத ஒரு வீடு தொட்டிலாக இருக்கும் ஆனால் ஒருபோதும் வைத்திருக்காத சுவர்கள். கடன் வாங்கிய தூக்கத்திற்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள். சூட்டாக இருக்கும் ஒரு வீடு. ஆனால் ஒருபோதும் என்னுடையது அல்ல. இன்னொருவரின் வழியில் வாழ்வது. பார்க்காமல் கையொப்பமிட்டார் புள்ளியிடப்பட்ட கோடுகளில் கண்மூடித்தனமான நம்பிக்கை. கண்ணுக்குத் தெரியாத அறிகுறிகளால் வடிவமைக்கப்பட்ட எதிர்காலம். சந்தேகங்கள் எழும்போது மை இன்னும் காய்ந்துவிடும். இது என் கனவா அல்லது என் மாறுவேடமா? நட்பு புன்னகைக்குப் பின்னால் சிரிப்பின் பின்னால். காகிதங்கள் காத்திருக்கின்றன. வாயிலைத் திருப்பும் சிரிக்கும் கைகள். இப்போது நட்பாக இருப்பது திரிந்து சிதறக்கூடும். மாதாந்திர கட்டணம் மீண்டும் விளையாட வரும்போது. விதிமுறைகளின் பொறி விதிகள் என் கால்களைச் சுற்றி இறுக்கமாகச் சுருண்டன. உட்பிரிவுகள் குளிர் நோக்கங்கள் கடற்படை. மென்மையான பொய்களின் சிலந்தி வலை. நில உரிமையாளர் உறவுகளில் அலங்கரிக்கப்பட்ட பொறிகள். வாடகைக்கு விடப்பட்ட கனவுகள் பெட்டிகளில் கனவுகள். குத்தகைக்கு விடப்பட்ட கனவுகள். நம்பிக்கையில் செலுத்தப்பட்டது. அமைதியில் புதுப்பிக்கப்பட்டது. ஆனால் ஒவ்வொரு கனவும் ஒரு லாரியில் நிரம்பியுள்ளது. இது எதுவும் அதிர்ஷ்டம் இல்லை என்பதை எனக்கு நினைவூட்டுகிறது. கேட்கும் சுவர்கள் வாடகை மண்டபங்களில் கிசுகிசுக்கள் துள்ளிக் குதிக்கின்றன. இந்த சுவர்களுக்கு எதிரான ஒவ்வொரு ரகசியமும். எதிரொலிகள் தெரியும். எதிரொலிகள் நிலைத்திருக்கும். குத்தகைதாரர்கள் விலகிச் சென்ற பிறகு நீண்ட காலம். ஒவ்வொரு சாவிக்கும் ஒரு விலை. ஒவ்வொரு சாவியும் ஒரு விலை. ஒவ்வொரு கதவும் ஒரு கட்டணம். ஒவ்வொரு கூடமும் திருடிய துண்டுகளை மறைத்து. ஒரு வீடு அன்பானது. ஆனால் ஒருபோதும் சுதந்திரமாக இருக்காது. கனவுகள் கூட ஒரு கட்டணத்துடன் வரும்போது. ஷேக்கி இங்க் தங்குமிடம் மை காய்ந்தவுடன் கோடுகள் மங்கலாகின்றன. ஒரு கிசுகிசுப்பான பெருமூச்சில் தங்குமிடம் கையெழுத்திட்டது. வீடு நழுவிப் போகலாம் என்று நினைப்பது. நிலைத்திருக்க முடியாத அளவுக்கு மெல்லிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது. ஒப்பந்தம் கனமானது காகிதம் போன்றது லேசானது ஆனால் சுமை போன்றது. சிறிய எழுத்துக்களில் 1000 விதிகள் கூறப்பட்டன. ஒவ்வொரு பிரிவும் என் மார்பில் ஒரு கல். அமைதி இல்லை. உரிமை இல்லை. ஓய்வெடுக்க உரிமை இல்லை. உட்பிரிவுகள் மற்றும் நிபந்தனைகள் மறைக்கப்பட்ட கண்ணியுடன் அடுக்கப்பட்ட வாக்குறுதிகள். எல்லா இடங்களிலும் பதுங்கியிருக்கும் நிலைமைகள். சிரமப்பட்டு வாங்கிய ஒரு எளிய தங்குமிடம். அமைதியான வலியை எதிரொலிக்கும் ஒரு வீடு. வாக்குறுதியா அல்லது சிறைச்சாலையா? சாவிகள் என் முதுகுக்குப் பின்னால் சுற்றுப்பட்டைகள் போல ஒலிக்கின்றன. நில உரிமையாளரின் பிடிவாதத்தால் பிணைக்கப்பட்ட ஒவ்வொரு சுதந்திரமும். இது ஒரு வாக்குறுதியா? மென்மையானது மற்றும் கனிவானது. அல்லது என் கனவுகள் அடைக்கப்பட்ட சிறைச் சுவரா? வீடு அல்ல. வீடு 4 சுவர்கள். ஒரு கூரை. தூங்க ஒரு இடம். ஆனால் வீடு என்பது மிகவும் ஆழமாக வாங்கப்பட்ட ஒன்று. இந்த வீடு வெற்று. குளிர்ச்சியானது. கடன் வாங்கப்பட்டது.
எனக்குச் சொந்தமில்லாத ஒரு இதயமற்ற பொருள். வீட்டு உரிமையாளரின் கைகளில் என் நம்பிக்கைகள் அந்நியரின் பிடியில் உள்ளன. ஒரு நிலையற்ற புன்னகை, ஒரு இறுக்கமான பிடி, இன்று என்னுடையது இரவில் மிதந்து போகலாம், வேறொருவரின் அமைதியான பலத்தில். விசாரணையில் குத்தகை ஒவ்வொரு மாதமும் ஒரு தீர்ப்பு காத்திருக்கிறது. நல்ல நடத்தை என் விதியை மூடுகிறது. ஆனாலும் சரியான குத்தகைதாரர்கள் கூட வீழ்வார்கள், கண்ணுக்குத் தெரியாத சக்திகள் அழைப்பு விடுக்கும்போது. வெண் நீர்வீழ்ச்சிக்கு முன் வாக்குறுதி பிரகாசமாக, உயிருடன், பிரகாசமாக, பிரகாசமாக, மை மூழ்குவதற்கு முன்பே. ஆனால் அது காத்திருப்பு தாளில் கரை படிந்தவுடன், நம்பிக்கையும் கஷ்டமும் சந்திக்கத் தொடங்குகின்றன. உரிமை காகிதத்தில் மட்டுமே வரிகளில் ஒரு பெயர், வாடகைக்கு எடுக்கப்பட்ட கனவு, ஒரு திட்டத்தில் மட்டும் உரிமை. உண்மையான வேர்கள் ஆழமான கூற்றைக் கோருகின்றன. என் பெயருக்கு அருகில் உள்ள கையொப்பங்களை விட. தங்குமிடம் செலவு தங்கத்தை விட, கல்லை விட, விலை தோலிலும் எலும்பிலும் உணரப்படுகிறது. தங்குமிடம் அதிக கட்டணம் கேட்கிறது. வெறும் நாணயத்தில் அல்ல, கண்ணியத்திலும். உங்கள் தங்குமிடம் நடுங்கும் நிலத்தில் கட்டப்பட்டுள்ளதா? முடிவு.